Hello friends, welcome to Deva Study Center. Today topic வீட்டு விலங்குகள். ஆடு ஆடு நாய் நாய் பசு மாடு பசுமாடு காளை காளை மாடு காளை மாடு எருமை எருமை மாடு எருமை மாடு செம்மறி யாடு செம்மறி ஆடு பூனை பூனை கோழி கோழி சேவல் சேவல் பன்றி பன்றி முயல் முயல் கழுதை கழுதை கிளி கிளி புறா புறா எலி எலி வாத்து குதிரை குதிரை வான்கோழி வான்கோழி அணில் கொக்கு வீட்டு விலங்குகள் ஆடு நாய் பசுமாடு காளை மாடு எருமை மாடு செம்மறி யாடு பூனை கோழி சேவல் பன்றி முயல் கழுதை கிளி புறா எலி வாத்து குதிரை வான்கோழி அணில்
கொக்கு. Thank you for watching. Please like, share, subscribe my channel. Keep watching my channel.